नमस्ते। इनकी ஒரு ஸ்டோரி बूढ़ा शिकारी कुत्ता अपना ओल्ड हंटिंग डॉग। एक शिकारी के यहाँ एक बूढ़ा शिकारी कुत्ता था। ஒரு ஹண்டர் வந்து ஒரு ஹண்டிங் டாகை வச்சுருந்தான். அது வந்து ரொம்ப வயசானது, ஓல்டு बूढ़ाना। वह कई वर्षों तक शिकार पकड़ने का काम बखूबी करता था। कई वर्षों तक ரொம்ப வருஷம் வரைக்கும் அது ஹண்டிங் அப்படின்னா வேட்டையாடி பிடிச்சு கொடுத்துட்டு இருந்தது. அந்த வேலையை நல்லா செஞ்சுட்டு இருந்தது. बखूबीना इट वॉज डूइंग गुड। एक दिन शिकारी के साथ बूढ़ा कुत्ता शिकार पर गया। वन डे हंटर கூட विद द हंट द डॉग வந்து हंटिंग போச்சு। तब एक हिरण का पीछा करके ஒரு மானை வந்து துரத்திட்டே போச்சு பின்னாடி। उसने उसे पकड़ लिया। அது வந்து அதை பிடிச்சிருச்சு, பக்கட்லியான காட்। और हिरण पर अपने दांते தன்னோட பற்களை தன்சா दिए அப்படி கவ்வுச்சு பல்லால்। மகர் உஸ்கே தாந்த் டூட் கை, ஆனால் அதோட பல்லு உடஞ்சிருச்சு। और हिरण भाग गया, ஆனால் அந்த ஹிரன் வந்து தப்பிச்சு ஓடிடுச்சு। भाग गया रैन अवे। शिकारी को कुत्ते पर क्रोध आया। அந்த ஹண்டருக்கு வந்து அந்த டாக் மேலே ரொம்ப கோவம்। उसने उसके मारने के लिए बंदूक उठाई। அவன் வந்து என்ன பண்ணா, அதை கொல்றதுக்காக தன்னுடைய துப்பாக்கியை எடுத்துட்டான்। बंदूकना गन। அடுத்து बूढ़े कुत्ते ने कातर निगाहों से मालिक से मानो इस प्रकार कह रहा था। அப்படின்னா அந்த வயசான நாய் வந்து காத்தர் நிகாஹோ சே அப்படின்னா பாவமாக கண்களை வச்சுட்டு மாலிக் அந்த ஓனர்கிட்ட, மானோ அப்படின்னா நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள் எப்படி சொல்லியிருக்கோம் அந்த நாய்। கஹ்ரஹாத்தா அது சொல்லிச்சான், முஜே மத் மாரோ, எனக்கு கொல்ல வேண்டாம்। மேரா ஷரீர் அப் கம்சோர் ஹோ கயா, என்னோட பாடி ரொம்ப வீக் ஆயிடுச்சு, என்னோட உடம்பு। மேரி ஜவானி கே தினோ கி யாத் கரோ, நான் வந்து சின்னதாக இருக்கிற நாட்களில் வந்து நீ ஞாபகப்படுத்தி பாரு। மாலிக் உஸ்கி மூக் பாத் சமஜ் கயா, அது வந்து கண்களால் பேசுகிறதையே அப்படியே புரிஞ்சுக்கிட்டாரு। और फिर से उससे प्यार करने लगा, அப்புறம் அது கூட ரொம்ப லவபிளாக இருந்தார்। இதுதான் இந்த ஸ்டோரி। சீக் வந்து புடாப்பே சே கொய் பச் நஹி சக்தா, அந்த வயசான அந்த ஸ்டேஜ்லேருந்து யாருமே நம்ம தப்பிக்க முடியாது। அந்த ஹண்டராக இருந்தாலும் சரி, டாகாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வயசாகி முடியாமல் போயிடும் அப்படிங்கிறத இந்த ஸ்டோரியில் சொல்லியிருக்காங்க। தன்யவாத்।